நீங்கள் எங்களோட லாஸ்ட் வீடியோ இன்னும் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துடுங்க. அதோட கண்டினியூஷன் தான் இந்த வீடியோ. கும்பக்கரை அருவியில் குளிச்சுட்டு அங்கேருந்து நேராக கிளம்பி ஹோட்டல் ஸ்ரீ பாலாஜி பவனுக்கு வந்தோம். இந்த ஹோட்டல் பார்த்திங்கன்னா கும்பக்கரை அருவியிலேருந்து தேனிக்கு போகிற ரூட்டில் இருக்குது. லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். பியூர் வெஜ் ஹோட்டல். அங்கே பொங்கல், வடை, நெய் ரோஸ்ட்டு, மசால் தோசை இதெல்லாம் ஆர்டர் பண்ணோம். எல்லாமே நல்லா இருந்துச்சுங்க, இதுலேயும் குறை சொல்ல முடியாது. எல்லாம் சாப்பிட்டுட்டு ஆல்ரெடி நாங்கள் வந்து J.J Residencyயில் புக் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா உத்தமபாளையத்துக்கிட்ட இருக்குது. நாங்கள் 1 டே நைட் இங்கே ஸ்டே பண்ண போகிறோம். கதவு பாருங்கள், ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. ரூமும் ரொம்ப பெரிய ரூமு, நல்லா இருந்துச்சு. தாராளமாக 6 பேர் தங்கலாம் இந்த ரூமில். கூடவே ஊஞ்சல்லாம் வச்சுருந்தாங்க. அங்கே ரூமுக்கு வந்துட்டு கொஞ்சம் ரீஃப்ரெஷ் ஆகிட்டு அங்கேருந்து நாங்கள் சுருளி ஃபால்ஸுக்கு கிளம்பிட்டோம். சுருளி ஃபால்ஸ் பார்த்திங்கன்னா அதுவும் தமிழ்நாடு வனத்துறை கண்ட்ரோலில் தான் இருக்குது. என்ட்ரி டிக்கெட் வந்து ஒரு ஆளுக்கு 30 ரூபா. இங்கே வந்து பஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. கேட்லேருந்து அருவிக்கிட்ட உங்களை கொண்டு போய் விடுறதுக்கு அதுக்கும் பார்த்திங்கன்னா 10 ரூபா. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நடந்து கூட போகலாம். 1 கிலோமீட்டர் கிட்டே இருக்கும். அருவி பார்த்திங்கன்னா காலம்பரை 8 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் தான் ஓப்பனில் இருக்கும். நாங்கள் அங்கே போகிறதுக்கே 4 மணி ஆகிடுச்சி. அதனால் நாங்கள் பஸ்ஸில் போயிட்டோம். பஸ்ஸு சரியான கூட்டங்க, நின்றுட்டு தான் போனோம். அங்கே இறக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு 200 படிக்கட்டு இருக்கும். அந்த 200 படிக்கட்டு நடந்து தான் நீங்கள் போகணும். மேலே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருவி சின்ன அருவியாக தாங்க இருக்கும். ஆனால் வந்து கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. இப்போ திங்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. அங்கே குரங்கு அட்டகாசம் தாங்கலை. இங்கே எதனா வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை பிடுங்கிடும். இந்த அருவியில் தண்ணி அதிகமாகவும் போகல, கம்மியாகவும் போகலன்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு போதுங்க. இங்கே அருவி இருக்கிறதுனால கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்குது. வெயில் அவ்வளோவா தெரியல. குளிக்கிற இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்குது. அதனால் ஒரே நேரத்தில் நிறைய பேர் குளிக்க முடியாது. திரும்பி போகிறப்போ நாங்கள் நடந்து தான் போனோம். ஸோ போகிற வழியெலாம் அழகாக தான் இருந்துச்சு. போகிற வழியெலாம் இருக்கிற மரம்லாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய ஹைட்டு, அப்போ 50 அடி இருக்குங்க ஒரு மரமும். நாங்கள் ரூமுக்கு போகலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா வெறும் திராட்சை தோட்டத்தை பார்த்துட்டு எப்படிங்க நம்ம சும்மா போகிறது அப்படின்ட்டு இறங்கி ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஃபோட்டோலாம் எடுத்தோம். திராட்சை தோட்டத்தில் மேண்டரி ஃபோட்டோவே திராட்சையை கடிக்கிற மாதிரி இருக்கிற ஃபோட்டோ தான். திராட்சைக்கு மருந்து அடிச்சிருக்கிறதுனால திராட்சையை தொடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்லா தோட்டத்துலேயும் வெளியே வந்து ஆள் இருப்பாங்க, அவங்க தான் ஓனரு. ஸோ அவங்க வந்து அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா நீங்கள் விடுவாங்க உங்களை. தாராளமாக போய் உள்ளே போய் பார்க்கலாம். ஆனால் என்ன திராட்சையை தொடக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. உள்ளே போனீங்கன்னா சூப்பராக இருக்கும், ஜாலியாக. எங்களோட அடுத்த வீடியோவில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். எங்களை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நாங்கள் போன லொக்கேஷன்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இவங்க தான் தோட்டத்தோட ஓனர். இவங்ககிட்ட நாங்கள் ஒரு திராட்சை வாங்கினோம். 1 கிலோ திராட்சை பார்த்திங்கன்னா 40 ரூபா, 30 ரூபா.